ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். தமிழகத்தில் இன்று 9 மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குனர் செந்தாமரை கண்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழக பகுதிகளில் மேல்நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழ்நாடு, புதுச்சேரி மாநிலங்களில் இன்று செப்டம்பர் 1ஆம் தேதியும் சில இடங்களில் இடிமின்னல் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஆகஸ்ட் 30, 31 மற்றும் செப்டம்பர் 3, 4 தேதிகளில் ஓரிரு இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இன்று தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி, திண்டுக்கல், தேனி, மதுரை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ளார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடிமின்னல் கூடிய லேசான அல்லது மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 99°C மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 79°C ஒட்டி இருக்கும் என கூறினார். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவுகளின்படி அதிகபட்சமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் 9 சென்டிமீட்டர் மழையும், மூங்கில்துறையில் 8 சென்டிமீட்டர் மழையும், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் 7 சென்டிமீட்டர் மழையும், திண்டிவனம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கலையநல்லூர் ஆகிய இடங்களில் தலா 5 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. தொடர்ந்து இதுபோன்ற வானிலை செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.